எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் கிளியராக இருக்குங்க. பா ரோட்வே சூப்பராக இருக்குங்க. ப்ரோ பாய், பி சேஃப். பேங்காங் லேக் வெறும் 280 கிலோமீட்டர் தானுங்க, பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ வந்து போன விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 80 கிலோமீட்டர் வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிட்டேன். ஸோ வந்து கார்னை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் எடிட் பண்ணிட்டு இருந்தேங்க அதனால். பட் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் டயர்டாக மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா செம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கேன். இவ்வளோ அழகான விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே தூக்கம்லாம் பறந்து போயிடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரைட் சைடும் வீட்டு, லெஃப்ட் சைடும் வீட்டுங்க. டர்மல் இந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் கிளியராக இருக்குங்க. பயப்படாத சாமி, ஒன்றும் பண்ண மாட்டேன். ஓகே, நம்ம கோரடியில் வந்தோடனே அப்படி சிட்டாக பறந்துட வேண்டியதுதான்.